நாங்கள் படுற கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் படுற கஷ்டத்தை நாங்கள் வேலை செய்கிறோம். அப்போ என்ன பண்ணோம், எங்களுக்கு நீங்கள் ஒரு டேட்டை வந்து தீர்மானிச்சு இந்த டேட்டுக்குள்ள இந்த டேட்டில் இருந்து 3 மாதம் கால அவகாசம் கவர்மெண்ட்டுக்கு வாரியத்துக்கு கொடுத்து இவங்களெல்லாம் 1 இயர் ட்ரைனிங்கில் வந்து பணி நிரந்தரம் பண்ணணும். பணி நிரந்தரம் பண்ணிங்கன்னா நாங்கள் சப்ளையில் வேலை பண்ணுறோம். சப்ளையில் வேலை பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கூடுதல் ட்ரைனிங் கொடுக்கணும். அதை செய்யுங்க. அதெல்லாம் விட்டுவிட்டு 15,000 ரூபா கொடுக்குற சம்பளத்தில் இதெல்லாம் 13,000 ரூபா வருது. வீட்டு வாடகை 5,000 ரூபா போயிருது. நாங்கள் ஃபேமிலியோட இருக்கிறோம். குழந்தை குட்டி சாப்பிட்றது மாதம் 5,000 ரூபா மீதி ஆகுது. எங்கள் தலையில் துண்டை போட்டு போகிறேன். என்னோட வேலையை கொடுங்க, என் ஊரில் வேலையை கொடுங்க, நான் போயிடுறேன். எனக்கு சம்பளத்தை குடியெடுக்கிற வேலையை மட்டும் கொடுங்க. இல்லை அப்படின்னா நான் செய்கிற வேலையை மட்டும் எழுதுங்க. நீங்கள் ஜாப்பலையத்துக்கு அதே எழுதுங்க. நம்ம ஊரில் இருக்கிற கவர்மெண்ட்டாக தயவு செஞ்சு எழுதுங்க. அப்படி இல்லை நாங்கள் ஜாப்பலையத்துக்கு எழுத மாட்டோங்க. அவங்க இந்த வேலை செய்யும்போது நீங்கள் பேசுங்க, நாங்கள் பேச முடியாது. பேச தகுதியற்ற நிலையை நாங்கள் இப்போ இருக்கிறோம். 9,500 குடும்பத்தோட நிலைமை நிறுத்தி பாருங்க. ஏன்னா இப்போ சார் யாரும் குறை சொல்லலை. 70 ரூபா கூலிக்கு 10 ரூபா கூலிக்கு இந்த மாதிரி கல் எடுத்து மண் வெட்டி வந்தீங்க. இப்போ எல்லா நண்பரும் வந்து நாங்கள் ஒரே டயத்தில் வந்து நாங்கள் உள்முக தேர்வுக்கு போகணும்னு எல்லாத்தையும் துடிக்கிறாங்க. நான் அதை கூட நான் வந்து நான் சொல்கிறேன். உள்முக தேர்வுக்கு நாங்கள் 4 வருஷம் நாங்கள் எதிர்பார்க்குறோம். தெரிஞ்சுட்ட பாருங்க, எங்களுக்கு எல்லா சலுகையும் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு சம்பாதிக்கிற ஆள் இல்லை. நாங்கள் உள்முக தேர்வுக்கு வந்துட்டோம் 10,000 பேருமே உள்ளே வந்துடுவோம். திருப்பி மாறி வந்து நஷ்டத்தில் போவோம். எங்களுக்கு அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்குறோம். நாங்களும் எங்களை வந்து முன்ன ட்ரைனிங் விட 1 இயர் கட் பண்ணுங்க. எங்களுக்கு எல்லா சலுகையும் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு நாள் கொஞ்சம் கேட்டு அவாய்ட் பண்ணுங்க. நாங்கள் இப்போ போராட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறோம். நீங்கள் 9,500 பேர் நாங்கள் களை இறங்கணுமா தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஆட்டி படைக்க முடியும். நாங்கள் அந்த ஒப்பந்தத்தில் அக்ரிமெண்ட் போட்டு வந்த ஒரே காரணத்தாக நாங்கள் தலைவரங்கி நிற்கிறோம். எங்களோட வேலைன்னு அதை செய்ய விடுங்க. இல்லை அப்படின்னா எங்களை சப்ளையில் வேலை செய்ய கொடுங்க. எங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை நீங்கள் வாங்கி கொடுங்க. கூட்டுக்குள்ள ஒரு தீர்மானம் போடுங்க. இது பண்ணீங்கன்னா மட்டும்தான் எங்களோட வாழ்வாதாரம் இருக்கும். அது கொடுத்துருக்காங்க சார். இப்போ கொடுத்துருக்காங்க, அப்படியே பண்ணிக்கலாங்க. இல்லை ஒன்றும் சொல்கிறோம் இல்லைங்க சார். நீங்கள் சொல்லுங்க. எல்லாமே வந்துட்டா நம்ம போர்டுக்குள்ள வந்து எல்லாமே வந்து நண்பர்கள் தாங்க. அதனால நான் நண்பர் கூட பார்க்கலாம். நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் தான் சொல்கிறேன். நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்ம கவர்மெண்ட் சொல்லி எங்களோட இதில் நம்ம மாநில இணையதளம் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க நம்மளோட போர்மேனு ஒரு சில இடத்துல ரொம்ப அடிமைப்படுத்துற மாதிரி நான் கேள்விப்படுறேன். நீங்கள் வந்து அதை யூனியன் தலைவர் சிஎஸ்ஆர் சொல்லி இல்லை அந்த திட்ட அமைப்பாளர் சொல்லி பசங்களை வந்து ஒரு கொஞ்சம் லீவ் அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த மன உளைச்சலுக்கெல்லாம் ஆளாகாமல் ஒரு சில இதெல்லாம் அது என்ன சொல்கிறது, இந்த மாதிரி இடத்துல போய் இடத்துல சொல்லக்கூடாது. நம்ம யூனியன் தலைவர்களே இருக்கிற அந்த பொறுப்பில் இருக்கிற ஆளுங்களே பசங்க ரொம்ப ஒரு இதமாக நடத்திடுறாங்க. அதெல்லாம் வந்து நீங்களே ஒரு கட்டுப்பாட்டை கொஞ்சம் சொல்லி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தப்பு பண்ணால் கூட அவங்க வந்து உங்கள் தம்பி மாதிரி அண்ணன் மாதிரி ஒரு அணவரிச்சு ஒரு ஆறுதல் சொல்லுங்கள். இன்னைக்கு இல்லைப்பா அந்த வேலை செய்யுங்க, நாளைக்கு போங்க அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு